தென் அமெரிக்க நாடான பிரேசிலில் புயல் தாக்கியதால் ஏற்பட்ட வெள்ளம் பல வீடுகளை அடித்துச் சென்றது. இதனால் சுமார் 2300 பேர் தங்களது வீடுகளை இழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பிரேசில் நாட்டில் புயல் தாக்கியதால் ஏற்பட்ட கனமழை வெள்ளத்திற்கு 31 பேர் பரிதாபமாக பலியாகினர். இந்த புயலின் கோர தாண்டவத்தினால் 60க்கும் மேற்பட்ட நகரங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. மேலும் 31 பேர் இதுவரை பலியாகியுள்ளனர். அத்துடன் பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் எனவும் அஞ்சப்படுகிறது. மிக்யூம் நகரில் உள்ள ஒரு வீட்டில் 15 உடல்கள் மீட்பு படையினர் மீட்டனர். ரியோ கிராண்ட் டி சூல் மாநிலத்தை தாக்கிய மிகவும் மோசமான புயல் என ஆளுநர் எட்வர்டோ லைட் தெரிவித்துள்ளார்.